ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா உருளைக்கிழங்கு வறுவல் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ரொம்ப பெருசும் இல்லாமல் ரொம்ப சின்னதும் இல்லாமல் ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ணி நான் வச்சுருக்கேன். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது இப்போ ஒரு 5 நிமிஷம் ரொம்ப வெந்துடாமல் அரை வேக்காடை வேக வச்சு எடுக்கணும். இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள். இப்போ இந்த ஸ்டேஜில் இதை தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். நல்லா அரை வேக்காடை இருக்குது. இப்போ கடாயை அடுப்பில் வச்சு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் உருளைக்கிழங்கு. இந்த ஸ்டேஜில் ஏற்கனவே நீங்கள் போட்ட உப்பு பத்தலைன்னா லைட்டாக நைஸ் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா கரெக்டாக இருக்குது, அதெல்லாம் நம்ம சேர்க்கல. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாத்தூள் போட்டு 2 நிமிஷம் நல்லா கிண்டி விட்டோன்னே ஒரு 4 பல் பூண்டு எடுத்து இதில் தட்டி போட்டுருங்க, தோல் உரிக்காமல் தட்டி. இப்போ ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ சூப்பரான டேஸ்டான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மறந்துடாமல்